ஆக்சுவலாக இது சென்டரில் வந்து பக்கா கேஸ்ட் அயர்னு. இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஆங்கிளில் நான் செஞ்சுருக்கிறேன். ஃபயரிங் வந்து அட்ராக்ஷனாக இருக்கும், விரவு ரொம்ப ரொம்ப சிக்கனமாக இருக்கும். ஆனால் எத்தனை தடவை பார்த்தாலும் ஆசையே தீர மாட்டேங்குதுங்க. அந்த அளவுக்கு அடுப்போட பர்ஃபார்மன்ஸு அது எரியும் போது நம்மளுடைய மனசில் இருக்கிற அந்த நம்ம பட்ட கஷ்டமெல்லாம் மறந்து போயிடுற மாதிரி அது எரியறதை பார்க்கும்போது நமக்கு அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஆக்சுவலாக நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். ஒரு ஸ்டீம் பாய்லருக்கு நம்மக்கிட்ட ஏன் அடுப்பு செய்கிறாங்க அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஆக்சுவலாக ஸ்டீம் பாய்லரில் அடியில் வந்து வரி வரியாக கம்பியை வச்சுருவாங்க. அதுக்குள்ளே விரவை போட்டு கொளுத்துங்க ஸ்டீம் வரும்னு கொடுத்துருவாங்க. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னாக்கா டன்னு கணக்கில் வாங்கிட்டு வந்து மலை மாதிரி குமிச்சு வச்சுட்டு விரவை போட்டு கொளுத்துன்னு கொளுத்துவாங்க. விரவை பற்ற வச்சு 1.5 மணி நேரம் கழித்து தான் ஸ்டீம் கிடைக்குன்னு ஏற்கனவே பாய்லர் வாங்கிட்டு போனவங்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ 1.5 மணி நேரம் போட்டு கொளுத்துனதுக்கப்புறம் தான் ஸ்டீமே வரும். அதுக்கப்புறம் தான் சமையல் வேலை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம அடுப்பு வாங்கினவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அதிகபட்சம் அரை மணி நேரத்தில் ஸ்டீம் கிளம்பிடுது. அப்படி அரை மணி நேரத்தில் ஸ்டீம் கிளம்பும் போது உங்களுக்கு எல்லா ஒர்க்கும் 1 மணி நேரம் முன்னாடி முடிஞ்சிடுது. சரி, அது ஓகே. இப்போ டைம் குயிக்காகுது, ஸ்டீம் வந்து சீக்கிரம் கிடைக்குது, ஓகே. விரவு மிச்சமாகுதா அப்படின்னு கேட்டாக்கா விரவு என்ன சொல்கிறாங்கன்னா நான் முதல்ல வந்து கிட்டத்தட்ட 8 டன்னு விரவு வாங்கிட்டு இருந்தேன் அப்படின்னாங்க. இப்போ எவ்வளோ வாங்குறீங்க அப்படின்னா 3 டன்னு வாங்குறேங்கிறாங்க. மலைக்கும் மடுவுக்கும் உள்ள வித்தியாசம். அப்போ கேஸுன்னா நீங்கள் சொல்லவே வேண்டாம், அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும். இதை கொஞ்சம் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள். அப்படியே சுத்தம் அச்சு அசலாக கேஸ் மாதிரியே எரியுது. ஓகே, ஆல் தி பெஸ்ட். ஹலோ கைஸ், வெல்கம் பேக் மை யூடியூப் சேனல் சாளரம் டெக் அட்வென்ச்சர். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, ஆல் தி பெஸ்ட். நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அந்த இறைவை நான் பிரார்த்திக்கிறேன். ஓகே, வாங்க இன்றைக்கி ஒரு எப்பவும் போல் தான் வழக்கமான நம்மளுடைய ஒரு அடுப்பு வீடியோ தான். எப்போல்லாம் அடுப்பு டிஃப்ரெண்ட் ஆகுதோ அப்போ மட்டும்தான் நான் வீடியோ போடுறேன். ஆக்சுவலாக நிறைய பேர் செய்கிறாங்க, நிறைய பேர் வாங்கிட்டு போகிறாங்க. நான் அப்போ எல்லாத்துக்குமே எடுத்ததுக்கெல்லாம் வீடியோ போடணும்னு நான் நினைக்கிறதில்ல. பட் ஏதாவது டிஃப்ரெண்ட்டான கோணத்தில் ஏதாவது ஒன்று செய்யும்போது உங்களுக்கு வீடியோ போடுறேன். இது மாதிரி வீடியோக்கள் இன்னும் பல 100-500 வீடியோக்களாவது வர இருக்குது. அதில் எனக்கு எந்த மாற்று கருத்து இல்லை. அதற்கு எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு உதவி செய்வான், நம்புகிறோம். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக இது வந்து இந்த குமாரவேல்னு ஒருத்தர் விருத்தாசலம், அவர் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து கிட்டத்தட்ட என்கிட்ட பல மணி நேரம் டிஸ்கஷன் பண்ணி தான் இந்த மாதிரி ஒரு வடிவமைப்பே கொண்டுட்டு வர சொன்னாங்க. ஆக்சுவலாக இது சென்டரில் வந்து பக்கா கேஸ்ட் அயர்னு. இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஆங்கிளில் நான் செஞ்சுருக்கிறேன். ஃபயரிங் வந்து அட்ராக்ஷனாக இருக்கும், விரவு ரொம்ப ரொம்ப சிக்கனமாக இருக்கும். அந்த அடிப்படையில் தான் இதை வந்து நான் செஞ்சுருக்கிறேன். இதனுடைய அடியில் வந்து இந்த பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் உயரமாக வேணும்னு கேட்டிருக்கிறாங்க. இது வந்து ஆசு கலெக்ட் பண்ணுறதுக்கான பேஸு. அது வந்து இப்போ அந்த சைடு இருக்குது. நான் பாருங்கள், அந்த மாதிரி ஆசு கலெக்ட் பண்ணுறது. இப்போ இது வந்து ஒரு பாய்லருக்கான அடுப்பு, ஸ்டீமர் பாய்லருக்கான அடுப்பு. அவங்க பால்கோவாவை ஏதோ ஒன்று பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு வந்து அவர் என்னோட டிஸ்கஷன் பண்ணி இந்த மாதிரி வேணும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த அளவு வரைக்கும் பாருங்கள், இப்போ நான் கை காட்டுறேன்னே, இந்த அளவு வரைக்கும் இது வந்து ஸ்டீமருக்கு உள்ளர போயிடும். இது ஸ்டீமரில் ஒரு டோர் இருக்கும். அந்த டோரை ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த டோர் வழியாக விரவு போட்டு அந்த ஸ்டீமரில் உள்ள டோரை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா இந்த அடுப்பு எரியும். இந்த பைப்பு ஸ்ட்ரைட்டாக தான் விட்டேன். அவருடைய சௌகரியம் கருதி அவர் தான் இதை பெண்ட் பண்ணி எனக்கு இந்த மாதிரி வைங்கன்னாரு. இது ப்ளோயர் வந்து 6 ஆம்பு 12,000 RPM உள்ள ஒரு நல்ல பவர்ஃபுல்லான ப்ளோயரு. இது பார்க்குறதுக்கு தான் சின்னதாக இருக்கும். இதுக்கு வந்து 10 ஆம்ஸு 12 வோல்ட்டு 10 ஆம்ஸு ரெகுலேட்டர் அதில் இருக்குது. இப்போ நான் அங்கே எலக்ட்ரிக் கொடுத்துருக்குறேன். அங்கேருந்து எலக்ட்ரிக் வந்து இங்கே வருது. வந்து இப்போ இந்த பச்சை பட்டன் அமுக்கணும்னா பவர் ஆன் ஆகிடும். இதை கூட்டினோம்னா இதில் கவுண்டிங் நம்பரு கூடும். 100 வரைக்கும் வேரி ஆகும். இது வந்து கூட்டலாம், குறைக்கலாம்.
இப்போ வந்து நான் அதை கம்மியாகவே வச்சிடுறேன். இப்போ இது கூட்டிகிட்டு பார்த்தோம்னா இங்கே வந்து ப்ளோயர் ஓட ஆரம்பிச்சிருக்கும். சவுண்டு வேணால் கேட்கும் பாருங்கள். சவுண்டு கேட்குன்னு நினைக்கிறேன். என்ன தான் நம்ம அடுப்பை காமிச்சிட்டு அப்படியே ஏற்றி விட்டாலும் கூட கொஞ்சம் ஃபயரிங் பண்ணி பார்க்கணுன்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறாங்க, நிறைய பேர் கேட்குறாங்க. அதனால் சரி நம்ம ஃபயரிங் பண்ணி அதனுடைய எஃபிஷியன்சி எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு அடுப்பை கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ வந்து டெலிவரிக்காண்டி வெயிட்டிங்கில் இருக்குது. நம்ம இப்போ வந்து ஃபயரிங் பண்ணி பார்க்கலாம். ஓகே. ஆக்சுவலாக இந்த அடுப்போட விசேஷம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மலை மாதிரி டன்னு கணக்கில் விறகு குமிச்சு வச்சுருந்தீங்கன்னா அதில் 4ல் 1 பங்கு விறகு தான் இது பிடிக்கும். விறகு வந்து உங்களுக்கு 65% மிச்சமாகும். அதாவது நீங்கள் வந்து ஒரு டன்னு விறகு வாங்கி போட்டிருந்தீங்கன்னா 350 கிலோ விறகு தான் தேவையாக இருக்கும். 1 டன்னு விறகு யூஸ் ஆகிற இடத்துல 350 கிலோ தான் தேவைப்படும். அந்த அளவுக்கு இது டைமிங்கு. அதே நேரத்தில் பாய்லருக்கான இப்போ ஸ்டீமருக்கு அடுப்பு பற்ற வச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. சாதாரண விறகு போட்டு கொளுத்துனோம்னா ஒரு 1.5 மணி நேரம் 1 மணி நேரம் ஆகும் ஸ்டீம் வெளியே வர்றதுக்கு. ஆனால் நம்ம அடுப்பை வச்சிங்கன்னா அரை மணி நேரத்துலேயே ஸ்டீம் வெளியே வர ஆரம்பிச்சிடும். இது வந்து நானாக சொல்லலை, என்னுடைய கஸ்டமருங்க எனக்கு சொல்லி நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே. இப்போ நம்ம அடுப்பை பற்ற வைக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வழக்கம் போல் போடுற மாதிரி கொஞ்சம் கூலமாக எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா சீக்கிரமாக நெருப்பு கிடைக்கணும், அதுக்காண்டி இதை போடலாம். இது வந்து சாதாரண சோளக்கருது, ஆனால் இது கொஞ்சம் காற்றுல பறக்கும். ஆக்சுவலாக என்கிட்ட தின்னர் தான் இருக்குது. நான் வந்து நீங்கள் வந்து மண்ணெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம், தின்னர் யூஸ் பண்ணலாம், இல்லை டீசல் யூஸ் பண்ணலாம். எது சீக்கிரமாக பற்றி எரியுதோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் ஃபஸ்ட்டு போடும்போது கொஞ்சம் கூடுதலாக போட்டுட்டோம்னா டக்குன்னு அடுப்பு வந்து ஒரு உங்களுக்கு நல்லா சீக்கிரமாக நெருப்பு கிடச்சி புகையாமல் டக்குன்னு எரியும். ரெண்டாவது கூலம் வந்து ஃபுல்லாக போடக்கூடாது, ரொம்ப ரொம்ப கம்மியாக போடணும். அடுத்து பற்ற வச்சுப்போம். பற்ற வைக்கலாம். பற்ற வச்சாச்சு. அடுத்து பற்ற வச்சதுமே உடனே நீங்கள் ஏரை ஆன் பண்ணலாம். இந்த பாருங்கள், ஆன் பண்ணிவிட்டு காற்று ஆனால் கம்மியாக வைக்கணும். ப்ளோயர் இப்போ ஓட ஆரம்பிச்சிருக்கு. நான் சும்மா ஒரு 20 பாயிண்ட் தான் வச்சுருக்கிறேன். வச்சுட்டு இந்த மாதிரி ஃபஸ்ட்டு மெலிசாக சின்ன சின்ன வரவாக போடலாம். இது அடுப்பு கொஞ்சம் பெருசுங்கிறதுனால நான் கொஞ்சம் அதிகமாக போடுறேன். இன்னும் கொஞ்சம் வச்சுக்கலாம் காற்று. பாருங்கள், நல்லா ஏர் கிடச்சதுமே வெறும் 20% காற்றுலையே நல்லா ஃபோர்ஸாக எரிய ஆரம்பிச்சிருச்சு. கரெக்டாக காற்று என் பக்கம்தான் அடிக்குது. ஆக்சுவலாக ஏர் எந்த அளவுக்கு கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு ஃப்ளேம் மேலே வராது, ஃப்ளேம் வந்து கம்மியாக வரும். ஏர் வந்து நல்லா ஃபோர்ஸாக கொடுத்தோம்னா ஃப்ளேம் மேலே வராது, உள்ளே தான் இருக்கும். ஆனால் அனல் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வரும். நம்ம அடுப்பை பொறுத்த வரைக்கும் பற்ற வச்சா ஒரு 10 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். இதனுடைய கேஸ் மாதிரி நம்ம பார்க்கணும்னா அடுப்பு பற்ற வச்சு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் கேஸ் மாதிரி இஷ்யூ ஆகும். நீங்கள் அப்போ பார்த்துக்கலாம். ஆக்சுவலாக ஃபுல்லாக நெருப்பு கிடைக்கணும். இப்போ தான் நெருப்பு கிடச்சிக்கிட்டு இருக்கு. பாருங்கள், காற்று குறைச்சோம்னா நல்லா எரியும். பாருங்கள், அங்கே பாரு எரியுது பாருங்கள். காற்றை கூட்ட அந்த ஃப்ளேம் வந்து உட்காரும். பாருங்கள், காற்று ஃபுல்லாக வச்சோம்னா அந்த ஃப்ளேம் வந்து உள்ளேயே உட்காரும், உள்ளேருந்து எரிய ஆரம்பிக்கும். இங்கே வந்து பாருங்கள் என்ன சீருதுன்னு. இப்போ பயங்கரமாக அனல் அடிக்குது மூஞ்சியில். சவுண்டு எப்படி கேட்குதுன்னு பாருங்கள். நான் வந்து டெஸ்ட்டு பண்ணணுங்கிற அடிப்படையில் இவ்வளோ வரவு போடுறேன். கண்டிப்பாக நீங்கள்லாம் யாரும் வந்து இந்த மாதிரி டெஸ்ட்டு பண்ணுறதுக்காகலாம் போட வேண்டியிருக்காது. அடுப்புனாலே ரொம்ப ரொம்ப குறைவாக தான் வரவு பிடிக்கும். நான் டெஸ்ட்டுக்காக தான் எப்போவுமே நான் வந்து வரவு கொஞ்சம் அதிகமாக போடுறது. இப்போ வரவு வந்து நல்லா ஃபுல்லாக இருக்குது. ஆனால் எவ்வளோ ஃபுல்லாக இருந்தாலுமே அனலாக தான் அது வெளியே வருமே ஒழிய ஃப்ளேமாக வராது. ஏர் அந்தளவுக்கு ஃபோர்ஸாக இருக்குது. ஏன்னா பக்கத்தில் நிற்க முடியல, செம்ம ஹாட்டாக இருக்குது.
இதுவே கொஞ்சம் நைட் டைமாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் ஃப்ளேம் வந்து நல்லா ஃபோர்ஸாக தெரியும். பகலில் வந்து எப்போவுமே ஃப்ளேம் வந்து கண்ணுக்கு தெரியாது. ஆம்புலன்ஸ் டிரைவரா இல்லை ஒரு வீடியோ எடுக்கலாம்ல? இல்லை, ஆமாங்க, அதில் பைலட்டாக இருக்குங்க. ஆம்புலன்ஸில் பைலட்டாக இருக்குங்க. ஓகே, இது நாங்கள் வந்து ஒரு இதுக்காக அனுப்புகிறோம். நீங்கள் ஆக்சுவலாக வீட்டு தேவைக்கான அடுப்பு பார்க்க வந்தீங்க. நாங்கள் ரியலாக இது வந்து ஒரு பாய்லருக்கான ஸ்டீமர் அடுப்பு. அது எப்படி எரியுதுன்னு டெஸ்ட்டு பண்ணாமல் நாங்கள் அனுப்புறதில்ல. எது ஒன்று புதுசாக செஞ்சாலும் நாங்கள் அதை டெஸ்ட்டு பண்ணி தான் அனுப்புகிறோம். ஆக்சுவலாக இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு என்னென்ன தோணுது? அதுக்காக நாங்கள் இது வரைக்கும் நான் இந்த அடுப்பு பார்த்தது இல்லைங்க. நான் இந்த ஊரில் இப்போ தான் நான் டெப்டேஷன் எங்கள் டூட்டிக்கு வந்திருக்கேங்க. வந்த இடத்துல இந்த மாதிரி சொன்னாங்க, ஒரு அடுப்பு வெளியில் வாங்கி கேஸ் வாங்கி நம்ம ஒரு சமையல் பண்ணிக்கலாம்னு சொல்லும்போது, கேஸ் வாங்கி அதுக்கு நம்ம அங்கிருந்து இங்கே பதிவு பண்ணி கேஸ் கிடைக்கிறதெல்லாம் ரொம்ப இதாக இருக்கும். இங்கே வேணால் ஸ்டீம் அடுப்பு இருக்குங்க, வேணால் பாருங்கன்னு சொன்னாங்க. சரி, நானும் கேஸுக்கு போயிட்டு வரும்போதெல்லாம் பார்ப்பேன், எனக்கு டைமிங் கிடைக்கல. இன்றைக்கி ஒரு 5 நிமிஷம் பார்த்து என்னங்கிறத கேட்டு போயிடலாம் அப்படின்ட்டு வந்தேன். வந்து பார்க்கும்போது எரியிறத பார்த்தா தான் நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். சரி, ஏதாவது எழுதி வைக்கிறதுக்கு பார்த்து இந்த மாதிரி. சரி, நான் இப்போ இந்த அடுப்பு எரியறதை பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுதுன்னா, அந்த கேஸினுடைய அந்த சவுண்டு அந்த எல்லாமே அப்படியே தான் இருக்குது. இவ்வளோ குறைஞ்ச விறகு தான் உள்ளுக்குள்ளே போட்டிருக்கீங்க, தணல் அதிகமாக தெரியுது. ஆனால் இது மற்றபடி இது ஒன்றா நம்ம யூசேஜ் எதுவும் பண்ணல, சட்டி வச்சு அது பண்ணல, எதுவும் யூஸ் பண்ணல, எதுவுமே நமக்கு தெரியல. அது பண்ணால் தான் அதனுடைய இது நம்மளுக்கு தெரியும். பார்க்கும்போது மேக்ஸிமம் வெளியில் இருந்து அடுப்பு எரிக்கிறது காட்டில் இது வந்து கேஸ் எரிகிற மாதிரி நீட்டாக இருக்குது. கேஸ் எரிகிற மாதிரி உங்களுக்கு தெரியல, புகை தெரியல, ஃபஸ்ட்டு எதுவும் ஃபார்ம் ஆகலை. அந்த வகையில் இதாக இருக்குது. சரிண்ணா, இப்போ இதை நம்ம ஸ்டீம் குறைச்சிக்கலாங்களா? இது ஸ்பீடு குறைச்சிக்கலாம், கூட்டிக்கலாம். அங்கே கண்ட்ரோல் இருக்குது, இங்கே பாருங்கள், அந்த இதில் கண்ட்ரோல் இருக்குது. ஆனால் இங்கே முகத்துக்கு அடிக்குது பாருங்க. நீங்கள் கொடுக்கும்போது இந்த மாதிரி கொடுத்துருவீங்களோ? ஆமாம் ஆமாம், எல்லாம் எத்தனை அடுப்பு கொடுத்தாலுமே அந்த அடுப்புக்கு ஏற்ற மாதிரி வேரியேஷன் ஆகும். இப்போ இந்த அடுப்புன்னா இந்த அடுப்புக்கு என்ன கெப்பாசிட்டி, அதனுடைய அமைப்பு என்ன, அதனுடைய இது எல்லாமே அதனுடைய இன்ஜினியரிங் வந்து நாங்கள் இதுக்கு தனியாக பண்ணுவோம். இப்போ நீங்கள் ஹோம் அடுப்பு வாங்க வந்திருக்கிறீங்க, அப்போ ஹோம் அடுப்புக்குள்ளே இன்ஜினியரிங் பண்ணி அதுக்குள்ளே என்ன அது பர்ஃபெக்ட் கரெக்டாக இருக்கும், பர்ஃபெக்ட் அதுக்கான பெர்ஃபார்மன்ஸ் என்ன செய்யுமோ அதை கரெக்டாக செஞ்சு தருவோம். ஏன்னா ஆமாம், இது இவ்வளோ பெரிய அடுப்புக்கு இவ்வளோ பெரிய விறகு. இப்போ இந்த விறகு போட்டோம்னா அப்படியே முழுசாக உள்ளே போவோம். ஆனால் இல்லை, நாங்கள் இப்போ போட்டது குறைஞ்ச விறகு தான், அந்த அவ்வளோ விறகு தான் போட்டிருப்போம். ஒரு 3 கிலோ விறகு தான் இதில் இருக்கும். அதுவே கிட்டத்தட்ட 20 நிமிஷத்துக்கு மேலே எரியுது. ஆமாம், அது என்ன ஃபோர்ஸாக எரியுதுன்னு பாருங்கள். இப்போ இது வந்து இதை வந்து ஒரு 6-8 துண்டாக போடலாம். 8 துண்டாக போட்டோம்னா இதில் பகுதி தான் நீங்கள் சாப்பாடாக்கலாம், மீதி பகுதி இதில் சோறு குழம்பு நீங்கள் ஆக்கி முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு இது வந்து அட்ராக்டிவாக இருக்கும். கரண்ட் வந்து ஒரு மாதம் பூரா ஓடினாலும் 30 ரூபா கரண்ட் 20 ரூபா கரண்ட்டுக்கு மேலே வராது உங்களுடைய வீட்டு பர்பஸுக்கு பண்ணும்போது. ஆக்சுவலாக இதுவே கரண்ட் இழுக்காத ஒரு இது 12 வோல்ட்டு. இது வந்து இப்போ 5 ஆம்ப் 10 ஆம்ப்ஸ்னு சொல்கிறது. இதில் வந்து கை வச்சாலும் சாக்கு அடிக்காது. இங்கே பாருங்கள், நான் சொல்கிறேன், சாக்கு அடிக்காது. இப்போ ஓடிக்கிட்டு தான் இருக்குது, ஆனால் சாக்கு அடிக்காது. ஏன்னா இது செல்ஃபோன் சார்ஜர் அளவுக்கு தான் கரண்ட் இழுக்கும். இப்போ போட்டோம், அது பழையபடி மோட்ரு ஓடும், அப்படியே அந்த ஃபோர்ஸ் அப்படியே கிளம்பும். பாருங்கள், இவ்வளோ பெரிய கட்டையை கூட நம்ம பாட்டு அசால்ட்டாக அப்படி போடலாம். சொல்கிறேன், அது உள்ளே ஏற்கனவே எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அந்த கறி எப்படி நம்ம எடுக்கிறது? அது கீழே சாம்பல் இருக்கும். பாருங்க, கீழே சாம்பல் கலெக்ட் பண்ணிக்கலாம், அவ்வளோதான். அதாவது நம்ம அடுப்பை பொறுத்த வரைக்கும் இந்த அடுப்புன்னு இல்லை, வீட்டு அடுப்பு எந்த அடுப்பாக இருந்தாலுமே முதல் 10 நிமிஷம் வந்து நீங்கள் அதனுடைய பர்ஃபார்மன்ஸை எதிர்பார்க்கக்கூடாது. அந்த 10 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் அது எரியிற ஜோரே தனியாக இருக்கும். இப்போ இது ஆரம்பித்து 10 நிமிஷம் ஆகிடுச்சு. இப்போ 10 நிமிஷத்துக்கு மேலே இதனுடைய ஃப்ளேம் வந்து எப்படி இருக்குதுன்னு நீங்களே சொல்லுங்கள். இதனுடைய ஃப்ளேம் வந்து கேஸுக்கு ஈக்குவலாக இருக்குதா இல்லையா? அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. ஃபஸ்ட்டு கூலமாக ஏதாவது போட்டு விட்டு கொஞ்சம் மண்ணெண்ணெய் ஊற்றி பற்ற வச்சோம். அப்போ நீங்கள் வரல, சாதாரண அடுப்பு பற்ற வைக்கிற மாதிரி தான் பற்ற வைக்கணும். அப்புறம் கொஞ்சம் நேரம் ஆனதும் காற்று லேசாக கொடுத்தோம்னா அப்படியே சீறி எரிய ஆரம்பிக்கும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கட்டையை இன்க்ரீஸ் பண்ணி இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம். ஓகே, மேலே வைக்கிறது அந்த இதெல்லாம் இருக்குது. கண்டிப்பாக. சரி, ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலான்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக இந்த அடுப்பு ரிவ்யூ பண்ணும்போது ஒரு சார் வந்தாங்க. அவங்க ஆம்புலன்ஸில் பைலட்டாக இருக்காங்க. ஆம்புலன்ஸ் தான் அங்கே நிப்பாட்டிட்டு வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து சின்ன அடுப்பு பார்க்குறதுக்காக வந்திருக்கிறாங்க. சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், இந்த அடுப்பை நான் ரிவ்யூ பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லி ரிவ்யூ பண்ணியாச்சு. ஓகே, ஆல் தி பெஸ்ட். இது மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
வேறு எதுவும் சொல்கிறதுக்கு தோணல. ஓகே பை. ஹீட் இருக்குதா இல்லையான்னு நம்ம கடையை தேடி வந்த ஒரு கஸ்டமரை விட்டு செக் பண்ணலாம். சார் சைடில் கொட்டு பாருங்கள் சார், நல்லா கையை வச்சு எடுங்க சார். பயமாக அவர் கேஸ் சொல்கிறாரு சுத்தமாக ஹீட் இல்லைங்க சார். நானும் தான் வச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ பாருங்கள், என் கண்ணத்தை வேணாலும் வைக்கிறேன். இங்கே பாருங்கள், நான் பட்டை வச்சு 20 நிமிஷம் ஆகிடுச்சு. கண்ணத்தை வேணாலும் இதில் வைக்கிறேன். கொஞ்சம் கூட ஹீட்டு கிடையாது. ஓகே, அது மாதிரி சுத்தமாக ஹீட்டு கிடையாது. ஆனால் ஹீட்டு வரும். 1 மணி நேரத்துக்கு மேலே அடுப்பு எரியணும். அப்போ தான் இந்த இடத்துல மெதுவாக ஸ்டார்ட் ஆகும். ஓகே, ஆல் தி பெஸ்ட். ஆக்சுவலாக இன்னொரு பர்ஃபார்மன்ஸு செஞ்சு காமிக்கலான்ட்டு ஒரு யோசனை. அவர் ஒரு கஸ்டமர் வந்ததுனால அவர்கிட்ட பேசிக்கிட்டே உங்ககிட்ட பேச முடியல. நம்ம விரவு போட்டு மற்ற யூடியூப் சேனல்களில் எப்படி உயரமாக எரிய வச்சு காட்டுறாங்க அப்படின்னு நான் எவ்வளவோ ட்ரை பண்ணுறேன். ஆனால் அந்த மாதிரி எனக்கு வரலை. ஆனால் நம்ம அடுப்பு முழுக்க முழுக்க டிஃப்ரெண்ட்டு. அந்த மாதிரி வருதான்னு நான் ட்ரை பண்ணுறதுக்காக நான் இப்போ இந்த அடுப்பை எரிய வைக்கிறேன். பாருங்கள், கட்டை என்னால் ஆன வரைக்கும் இப்போ ஃபுல்லாக போட்டிருக்கேன். உதிரி விரவாக கொஞ்சம் எடுத்து வைக்கணும். பாருங்கள், கட்டை ஃபுல்லாக போட்டிருக்கேன். ஆனாலும் உயரம் எரியாது. ஆனால் என்ன சொல்கிறது, காற்று என் முகத்துக்கு நேரம் அடிக்கிறதுனால அந்த பக்கம் நிற்க முடியல. உயரமாக எரிய வைக்கணுன்ட்டு தான் இப்போ இதை நான் முயற்சி பண்ணுறேன். ஆக்சுவலாக முடியல. என்ன தான் நம்ம இது போட்டாலும் ஏரை இப்போ கம்மி பண்ணோன்னா ஃபோர்ஸாக எரியும். இது உயரமாக எரியும். ஏர் கம்மி பண்ணுறோம் பாருங்கள். நம்ம ப்ளோயரோட எஃபெக்ட்டு அடுப்பு எல்லாத்துக்குமா சேர்த்து நம்ம உயரமாக எரிய வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அந்த மாதிரி வரல. ஆனால் இதை நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா அப்படியே கேஸினுடைய பர்ஃபார்மன்ஸு அப்படியே இருக்குது. பயங்கரமாக சீருது. இங்கே பாருங்களேன், சவுண்டு எப்படி கேட்குதுன்னு பாருங்களேன். பாருங்கள் எப்படி சவுண்டு கேட்குதுன்னு பாருங்கள். இதுக்கப்புறம் நான் பக்கத்தில் மைக்கை கொண்டு போனோம்னா மைக்கு இதாகிடும். செம்ம சீருது. ஓகே, கொஞ்சம் சின்ன வரவாக கொஞ்சம் நிறைய போட்டு பார்ப்போம், எப்படி சீருதுன்னு பார்க்கலாம். வேணாம் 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 விடுக்கணும், வேணாம் விடுக்கணும். போயிட்டு ஓகே. ஆக்சுவலாக விரவு ஃபுல்லாக போட்டிருக்கேன். அடுப்பு எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்குங்க. செம்மையாக இருக்குது. ஆனால் காற்று கம்மியாக தான் வச்சுருக்கிறேன். ஃபுல்லாக இருக்குது. சாரி, இப்போ ஃபுல்லாக இருக்குது. என்னால் ஹைட்டாக எரிய வைக்க முடிஞ்சது இவ்வளோ தான். செம்ம ஆனால் பக்கத்தில் போக முடியல. இப்போ இது ஃபுல்லாக விரவு போட்டுட்டேன். இது எரிஞ்சு முடிக்கிறதுக்கு எனக்கு தெரிஞ்சு 1/2 மணி நேரம் ஆகும் எங்கள் அடுப்பை பொறுத்த வரைக்கும். வேறு லெவலில் எரியுதுப்பா. ஆனால் இங்கே தொடுறேன், ஹீட் இல்லை. இப்போ கிட்டத்தட்ட 40 நிமிஷம் ஆகிடுச்சு. ஹீட்டே கிடையாது. பாருங்கள், தொட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். ஸ்பீடை குறைச்சி பார்க்கலாங்களா? ஆக்சுவலாக 20ல் வச்சுருக்கேன். 20ல் வைக்கும்போது இந்த மாதிரி எரியுது பாருங்கள். இப்போ அடுத்து இன்னும் கொஞ்சம் கூட்டலாம். இப்போ 40ல் தான் பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்குது. இப்போ 60ல் எப்படி எரியுதுன்னு பாருங்கள். ஆக்சுவலாக இப்போ 80ல் எரியுது. நல்லா வெளுத்து வாங்குது. அது மட்டும் நல்லா தெரியுது. நல்லா உயரமாகவும் எரியுது. ஆக்சுவலாக உயரமாக எரியணும்னா விரவு ஃபுல்லாக போடணும் போல். இதாங்க இப்போ 100 வைக்கிறேன். இதுதான் 100. உண்மையிலே வேறு லெவலில் எரியுது. பார்த்துக்குங்க.
சவுண்டு எப்படி கேட்குதுன்னு பாருங்கள். சவுண்டு எப்படி கேட்குதுன்னு பாருங்கள். அடுப்போட சவுண்டுங்க. சவுண்டு வேறு லெவலில் இருக்கு. கோயிங் எப்படி சவுண்டு போடும் அந்த மாதிரி இருக்குது. கையை முடியெல்லாம் சுருங்குது. கோயிங் ராக்கெட் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது சவுண்டு. இந்த அடுப்பு செஞ்ச என்னோட லேபரை கூப்பிட்டு கேட்கலாமா? ஏன்னா தங்கதரண்ணா ஒடியாண்ணா அதெல்லாம் வேணாம்னு சொல்லக்கூடாது. வா நீ வாணா. அடா ஒரு நிமிஷம் வந்துட்டு போனா. நீ வாணா. அடா வாங்கண்ணா, ஒன்றும் சொல்லாது வாங்க. ஆக்சுவலாக இந்த அடுப்பு செஞ்ச லேபரை அவரை கூப்பிட்டு ஏதாவது ரிவ்யூ பண்ணலான்னு பார்க்குறேன். அவர் வரமாட்டேங்கிறார் கூச்சப்பட்டுட்டு. ஏற்கனவே நீங்கள் பார்த்தவர் தான். சரி ஓகே, நம்ம வீடியோலாம் மறக்காமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கேமரா எடுக்கிறவரே பக்கத்தில் வர்றதுக்கு அச்சப்படுறாரு. இருந்தாலும் ஃபோட்டோ ஒன்று கொடுப்போம். வேறு லெவல். என் மூஞ்சி போச்சு.